வெல்கம் டு ஃபார்மா ட்ராப்ஸ். இன்னைக்கு நாங்கள் இந்த சேனல்ல ஹிக்கப்ஸ் பத்தி பார்க்க போறோம். ஹிக்கப்ஸ் அப்படின்னு சொன்னா விக்கல் ஏற்படுறதுக்கு காரணம் பிரிமன்றாடு இச்சையின்றிய முறையில சுருங்குறதால ஏற்படக்கூடிய சவுண்டா இருக்கும். இந்த நேரம் உடம்புக்கு வெளியில இருக்கிற வலி காற்று இன்வாலன்ட்ரிய, அதாவது இச்சையின்றிய முறையில சுவாச பையலுக்குள்ள இழுக்கப்படும். அடுத்தது நாங்க பார்க்க போறோம் ஏன் விக்கல் நமக்கு ஏற்படுது. முதலாவது சமைப்பாட்டு கோளாறு, சாப்பிடுற அதே நேரம் ஏதாவது குடிக்கிறது. அடுத்தது அவசரமா சாப்பிடுறது, காரமான சூடான சாப்பாடு சாப்பிடுறதாலையும் விக்கல் வரும். ஆல்கஹால் அதிகமாக கன்சியூம் பண்ணா அதால விக்கல் வரும். அது போல சாஃப்ட் ட்ரிங்க்ஸ், அதாவது கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் அது அருந்துறதால விக்கல் வரும். சிகரெட் ஸ்மோக்கிங்னாலையும் விக்கல் வரும். அடுத்தது பிரெக்னன்சி நேரம் ஒரு சிலருக்கு விக்கல் வரலாம். கெட்ட வாசனையை நுகரும் போது ஒரு சிலருக்கு விக்கல் வரும். அடுத்தது அதிகமான எமோஷன்ஸ் அல்லது எக்ஸைட்மெண்ட் ஆகும்போது விக்கல் வரும். மன அழுத்தம் ஸ்ட்ரெஸ் அதாலையும் விக்கல் வரும். அடுத்தது கெஸ்ட்ரோ ஈசோபேகல் ரிஃப்ளெக்ஸ் டிசார்டர் அப்படின்னு சொன்னா வயிற்றில் இருக்கிற அசிட்ஸ், அதாவது இறைப்பைக்குள்ள இருக்கிற அசிட் தொண்டை பகுதிக்கு வாரது, அந்த நேரம் விக்கல் வரும். அடுத்தது தொண்டையில ஏற்படுற இன்ஃபெக்ஷன் அல்லது கட்டி அல்லது கலலை அல்லது இன்ஃபிளமேஷன், இந்த காரணத்தாலையும் விக்கல் வரலாம். இது தவிர நர்வஸ் பிளாக் அல்லது தொண்டையில செய்யப்படுற ஏதாவது சர்ஜரி அல்லது ஒரு சில மெடிசின்ஸ், நாங்க யூஸ் பண்ற மெடிசின்ஸ், இதனாலையும் விக்கல் வரலாம். அடுத்தது நாங்க பார்க்க போறோம் விக்கல் ஏற்படும் போது என்னென்ன காரியங்கள் செய்யக்கூடாது. அதுல ஒன்று ஆல்கஹால் சாப்பிட்றத நிப்பாட்டணும். அடுத்தது சாஃப்ட் ட்ரிங்க்ஸ், சோடா வகை பானங்கள் அருந்துறத நிறுத்தணும். அது போல சூடான பானங்கள் அருந்துறதையும் தவிர்க்கணும். அடுத்தது ஸ்மோக்கிங்கை அவாய்ட் பண்ணணும். மிக முக்கியமான ஒன்று விக்கலின் போது சுவிங்கம் சாப்பிடக்கூடாது. இது சில நேரம் தொண்டையில சிக்கி மூச்சு திணறலை ஏற்படுத்தும். அடுத்தது உரைப்பான காரமான சாப்பாடுகளை தவிர்த்து கொள்ளணும். சாப்பிடும்போது அவசரமாக சாப்பிடாம மெல்ல மெல்ல சாப்பிடணும். அதிகமான சூடான சாப்பாடு சாப்பிட்ட உடனே அதிக குளிரான சாப்பாடு சாப்பிட்றத நிப்பாட்டணும். அடுத்தது நாங்க பார்க்க போறோம் how to stop hiccups. விக்கலை என்ன முறைகள்ல நிறுத்தலாம். முதலாவது விக்கலின் போது மூச்சு விடுறத ஒரு சில வினாடிகள் நிறுத்தி வைக்கிறதால விக்கல் ஸ்டாப் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அடுத்தது ஒரு கிளாஸ் நிறைய தண்ணீர் அருந்துறதால விக்கலை ஸ்டாப் பண்ணலாம். அல்லது விக்கலின் போது உங்களுடைய நாக்கை கைகளால இழுத்து வைத்திருக்கும் போது விக்கல் நிற்கலாம். அடுத்தது ஒரு பேப்பர் பேக்ல மூச்சை இழுத்து மூச்சை விடுறதால விக்கலை நிப்பாட்ட இயலும். அடுத்தது மூக்கு வழியா மூச்சு விடாம வாய் வழியாக மூச்சு விடுறதால விக்கலை நிப்பாட்டலாம். முழங்கால் இரண்டையும் நெஞ்சு பகுதியோட சேர்த்து ஒரு சில வினாடிகள் வைக்கிறதால விக்கலை நிப்பாட்டலாம். அடுத்தது விக்கலின் போது ஒரு தேசிக்காயை கடிக்கிறதால அல்லது வினாகிரியை டேஸ்ட் பண்றதால விக்கலை நிப்பாட்டலாம். சுகர், அதாவது சீனி, அதை மென்று சாப்பிடாம ஒரு ஸ்பூன் விழுங்குறதால விக்கலை நிப்பாட்டலாம். ஐஸ் கியூப்ஸை சாப்பிட்றதால விக்கலை நிப்பாட்டலாம். இது தவிர விக்கல் ஏற்பட்ட ஒருவருக்கு பயமுறுத்துறதாலையும் விக்கலை நிப்பாட்டலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து எதை பத்தின வீடியோ போடலாம்னு கமெண்ட் பண்ணுங்க.